குழந்தைகளுடைய அந்த நைட் டைம் காஃப் இல்லனா ஏர்லி மார்னிங் தும்மலுக்கு காரணம் டஸ்ட் மைட், அதாவது தூசி பூச்சின்னு சொல்லிட்டேன். இதை எப்படி நம்ம அவாய்ட் பண்றது அப்படின்னு 5 டிப்ஸ் சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட், குழந்தைங்க தூங்குற அந்த இடம், பெட் ஷீட்ஸ், பில்லோ கவர்ஸ் இதை வாரம் 2 வாட்டி டெஃபினெட்லி சுடு தண்ணில வாஷ் பண்ணிருங்க. அண்ட் உங்க பில்லோஸோ மேட்ரஸஸோ ஒரு 4 இயர்ஸ் 5 இயர்ஸ் தாண்டி நீங்க யூஸ் பண்ணிட்டே இருக்கீங்கன்னா அதை தயவு செஞ்சு மாத்திடுங்க. மூணாவது விஷயம், ரூம்குள்ள நிறைய பைல் ஆஃப் கிளாத்ஸ் இல்லைன்னா புக் ஷெல்ஃப்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சிருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் ரிமூவ் பண்ணிருங்க. பெட்ரூம் ரொம்ப காத்தோட்டமா அண்ட் நிறைய திங்ஸ் இல்லாம வென்டிலேட்டடா இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாலாவது விஷயம், நீங்க வீட கூட்டி மட்டும் விடுறவரா இருந்தீங்கன்னா இனிமேல் நீங்க மாப் பண்ணணும். அதாவது வெட் மாப்னு சொல்லக்கூடிய வீடை தொடச்சு விடணும். நீங்க துடைக்கும் போது என்ன ஆகும், இந்த டஸ்ட் மைட் கம்ப்ளீட்டாவே அந்த சர்ஃபேஸ்ல இருந்து வந்துடும். அஞ்சாவது, ரொம்ப பொல்யூஷன் இருக்கு எங்க இடத்துல அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா ரூம்ஸ்குள்ளேயே HEPA ஃபில்டர் நீங்க யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். நான் சொன்ன இந்த 5 டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்க. அண்ட் உங்க ஃப்ரெண்டோ ஃபேமிலியோ ரொம்ப நாளா அலர்ஜினால கஷ்டப்பட்டு இருக்காங்கன்னா இந்த ரீலை உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.